ஹலோ, வெல்கம் டு சீசன் பட்ஸ். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது வல்லாரை கீரை சாலட். எப்படி சமைக்காமல் ஈஸியாக செய்யலான்றதை பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வல்லாரை கீரையை பிரெயின் டோனர்னு சொல்லுவாங்க. இது மெமரி பவரை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதே மாதிரி மூளையை நல்ல சுறுசுறுப்பாக செயல்பட வைக்கவும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இதை எப்படி ஈஸியாக சமைக்காமல் செய்கிறதுன்னு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதை கிட்ஸ் லஞ்சுக்கு நம்ம கண்டிப்பாக கொடுத்து அனுப்பலாம். வல்லாரைக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். ஒரு கடாயில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்சதும் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டு வறுத்துக்கலாம். அப்புறம் காஞ்ச மிளகா போட்டு அதுவும் வறுத்ததும் வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். நான் ஒரு பெரிய கப் அளவுக்கு கீரை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கு. உங்களுக்கு வெங்காயம் நிறையா வேணும்னா நீங்கள் இன்னொரு வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு பவுலில் கீரை, தேங்காய், தாளித்து வச்சுருக்க வெங்காயம், தேவையான அளவு உப்பு, 2 டீஸ்பூன் லெமன் ஜூஸ் போட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடணும். 10 to 15 மினிட்ஸ் நல்லா மேரினேட் ஆகணும். அப்போ தான் உங்களுக்கு நல்ல ஜூஸியாக டேஸ்ட்டாக சாலட் இருக்கும். லெமன் ஃப்ளேவர் பிடிக்குன்னா நம்ம எக்ஸ்ட்ரா 1 டீஸ்பூன் கூட லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிக்கலாம். 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் நம்ம சர்வ் பண்ணலாம். ஈஸியான வல்லாரைக்கீரை சாலட் ரெடி. ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷு, ஈஸியாக செஞ்சிடலாம். நமக்கு இதுக்காக தனியாக குக் பண்ணுற டைம் எதுவும் பெருசாக கிடையாது. உங்கள் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. பெரியவங்கலேருந்து சிறியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். கண்டிப்பாக திரும்ப சாப்பிட்ணுன்னு தோன்ற ஒரு ஈஸியான ரெசிபி. இந்த சாலட் நம்ம ராவாக சாப்பிட்றோம் அப்படின்ற ஃபீலே இருக்காது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வாரத்தில் 2 தடவை இதை கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கலாம். மெமரி பவருக்கு அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வயசானவங்களுக்கு கூட இப்போ நிறைய மெமரி லாஸ் ஆகுது. அவங்களுக்கும் நம்ம இதை கண்டிப்பாக செஞ்சு கொடுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தது அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.